வரலாற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த தொழிலாளர் தலைவன் தனது சொந்த உயிரால் விலை கொடுத்தான். இது 1954 பிரேசில். ஜெட்டூலியோ வர்காஸ் 2 முறை ஆட்சி செய்தான். அவன் ஏழைகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டான். தொழிலாளர் சட்டங்களை உருவாக்கினான். தொழிற்சாலைகளை கட்டினான். கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் அவனை நேசித்தனர். ஒரு காலத்தில் அவன் மக்களின் கனவுகளை நிறைவேற்றினான். ஆனால் அமெரிக்கா மற்றும் உயர்குடியினர் அவனை எதிர்த்தனர். இராணுவம் ரகசியமாக அவனுக்கு எதிராக திட்டம் தீட்டியது. ஊழல் குற்றச்சாட்டுகள் அவன் மீது பொழிந்தன. அவனது சொந்த தளபதிகள் ராஜினாமா கோரினர். ஆகஸ்ட் 24ஆம் தேதி அவன் மக்களுக்கு ஒரு கடிதம் எழுதினான். பைஜாமா அணிந்தான். அவன் தனது இதயத்தில் துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டான். அவனது மரண கடிதம் ஒரு போராட்ட அறிக்கையாக மாறியது. பிரேசில் முழுவதும் மக்கள் கிளர்ச்சி வெடித்தது. தொழிலாளர்களின் மிகப்பெரிய நண்பன் ஜெட்டூலியோ வர்காஸ்